गुड मॉर्निंग स्टूडेंट्स नम्बर एक्सरसाइज 1.3 பாத்துட்டு இருக்கோம் சோ 1.3 ல थर्ड सम ஓகேவா இஃப் u equal to a செட் கொடுத்திருக்காங்க a னு ஒரு செட் இருக்கு b னு ஒரு செட் இருக்கு ஃபைண்ட் தி ஃபாலோயிங் செட் என்னென்ன கண்டுபிடிக்கணும்னா a' கண்டுபிடிக்கணும் b' கண்டுபிடிக்கணும் थर्ड वन a' யூனியன் b', फोर्थ वन a' இன்டர்செக்ஷன் b', फिफ्थ वन a யூனியன் b ஹோல் டாஷ் सिक्स्थ वन a இன்டர்செக்ஷன் b ஹோல் டாஷ் செவன்த் वन a' ஹோல் டாஷ் எய்த் वन b' ஹோல் டாஷ் ஓகேவா நம்ம ஆல்ரெடி பாத்துறோம் a யூனியன் b a இன்டர்செக்ஷன் b டிஃபரன்ஸ்லாம் பாத்துறோம் சோ அதே சேம் தான் சோ a னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க a டாஷ் வேணும் சோ a டாஷ் வேணும்னா யுனிவர்சல் செட்ல a வ மைனஸ் பண்ணீங்கனா a டாஷ் கிடைக்கும் சோ யுனிவர்சல் செட் என்ன பாருங்க a b c d e f g h சோ யுனிவர்சல் செட் முடிஞ்சிச்சு சோ மைனஸ் a செட் பாருங்க b d f h so the u minus a na u la iruka nam elements ella a la irunduchuna vittu remains iruka elements na write panna okay va so paarenga first ena irukna inga a irukku so illa a illa next b irukku so adana or ungala convenient kaga b strike out pannikonga c iruka so illa c illa again d irukku so and set la d irukku e irukku so inga illa f set irukku so f irukku h element irukku okay va so convenient kaga pencil la strike out pannunga remains iruka elements mattum write pannunga universal set la a c e g so idhu da a dash same idhe maari da second point so b dash venana universal set la b ya minus pananum so universal set write pannunga a b c d e f g h so b set enna irukku pathina a d e h so la enna ellama same a irukku so inga a irukku adanalae a strike out pannunga next d irukku so d strike out pannunga e h so remains irukka element la b dash b c f g okay va next थर्ड पॉइंट ए डैश यूनियन बी डैश सो नम आलरे कैंडपिचर ए डैश कैंडपिचाच बी डैश कैंडपिचाच रे यूनियन पड़ो अ डैशो वैल्यू राइट पड़ेंगे ए सी ई जी ए डैशो वैल्यू यूनियन यूनियन सिंबल सो बी डैश वैल्यू कैंडपिचर बी सी एफ जी सो यूनियन रे सेटे जॉइन पड़नों सो रेंडे जॉइन पण्णिक्कोंगे ए बी सी सो सेम एलिमेंट आ सी ई एफ जी सेम एलिमेंट आ अंदर ओर एलिमेंट राइट पण्णा ओके नेक्स्ट फोर्थ पॉइंट ए डैश इंटरसेक्शन बी डैश सो अदे ए डैश नम्म कंडुपिडिच्च वैल्यू राइट पण्णुंगा ए सी ई जी इंटरसेक्शन सिंबल बी डैश वैल्यू बी C, F, G. So intersection ना यदि common आ रखा element मटर write पनो, so यदि common आ के बंगे ये रखे इल्ले, so next C common आ रखे, next G common आ रखे, so इधर A dash intersection B dash. So fifth point परंगे A union B whole dash. अपना first ना करने पड़ेगा ना A union B करने पड़ेगा. अपन A set के बिल्कुल ला question ला कुर्तर पंगे बंद ला question, so A set ये दिखोगे B D F H A set union B set ना तो परंगा A D E H so first ये दिख रहा है ना तो union ना ना तो join पने ये दोनों so A B D E F H मुड़ने दिच्छा अलग कपरों A union B whole dash ना universal set ला இப்ப கண்டுபிடிச்ச a union b ய மைனஸ் பண்ண அப்ப தான் ஹோல் டாஷ் கிடைக்கும் ஓகேவா சோ யுனிவர்சல் செட் என்ன கொடுத்திருக்காங்கனா a b c d e f g h இது யுனிவர்சல் செட் இப்ப நம்ம கண்டுபிடிச்சிருக்க a union b ோட வேல்யூ எழுதிக்கோங்க a b d e f h सो ना சொல்லிருக்கேன் இங்க இருக்க எலிமெண்ட்ஸ் இங்க மைனஸ் பண்ண சப்ராக்ட் மைனஸ் பண்ணனும்னு சொல்லிருக்கேன் ஏ இங்க இருக்கு சோ கேன்சல் பண்ணிடுங்க அகைன் b இருக்கு b யும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்க d இருக்கு சோ d எலிமெண்ட் போயிடுச்சு e f h ரிமைன்ஸ் என்ன எலிமெண்ட் இருக்கோ அதுதான் வந்து a யூனியன் b ஹோல் டாஷ்
So, அப்ப C யும் G மட்டும் தான் இருக்கும். சோ சேம் 6th பாயிண்ட் A intersection B whole dash. Okay, wow. அப்ப A intersection B ஓட வேல்யூ A ஓட எலமெண்ட் எதுங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா கரெக்டா எழுதுங்கன்னா உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் வராது. A D E H. சோ இன்டர்செக்ஷனா காமனா இருக்க எலமெண்ட்ஸ் எது காமனா இருக்கு பாருங்க, இங்க D இருக்கு, நெக்ஸ்ட் H தான் இருக்கு. இப்ப A இன்டர்செக்ஷன் B ஹோல் டேஷ்னா யூனிவர்சல் செட்ல A இன்டர்செக்ஷன் B ஏ மைனஸ் பண்ணணும். சோ யூனிவர்சல் செட் A B C D E F G H. சோ இப்ப கண்டுபிடிச்ச வேல்யூ D H. ஸோ இங்கே பாருங்க டி இருக்கு, ஸோ டிஎஸ் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்க, ஹச்சும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்க, ரிமைண்ட்ஸ் இருக்க எலமெண்ட்ஸ் எழுதுங்க ஏ பி சி எஃப் ஜி. ஸோ இதுதான் ஏ இன்டர்செக்ஷன் பி ஹோல் டேஷ். நெக்ஸ்ட் 7th பாயிண்ட் ஏ டேஷ் ஹோல் டேஷ். ஸோ அப்படின்னா யூனிவர்சல் செட்டில் ஆல்ரெடி கண்டுபிடிச்ச ஏ டேஷை மைனஸ் பண்ணும். ஸோ யூனிவர்சல் செட்டு ஏ B, C, D, E, F, G, H. ஸோ நம்ம A டேஷ் வேல்யூ கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ A டேஷோட வேல்யூ ஏ சி இ ஜி. சேம் அது இருக்க எலமெண்ட்ஸ்லாம் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு ரிமைண்ட்ஸ் இருக்க எலமெண்ட்ஸ் ரைட் பண்ணுங்கள். ஸோ A அங்கே இருக்குது, C இருக்குது, E, G. ரிமைண்ட்ஸ் என்ன எலமெண்ட்ஸ் இருக்கோ அதுதான் ஏ டேஷ் ஹோல் டேஷ் ஏ டி எஃப் ஹெச். நெக்ஸ்ட் சேம் 8th க்வெஸ்சன் பி டேஷ் ஹோல் டேஷ். ஸோ அப்போ யூனிவர்சல் செட்டில் பி டேஷை மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிங்கன்னா யூனிவர்சல் செட் எழுதிக்கோங்க ஏ பி சி டி இ எஃப் ஜி ஹெச். ஸோ மைனஸ் பி டேஷோட வேல்யூ பி சி எஃப் ஜி. ஸோ ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்கள். ஸோ பி வேல்யூ கேன்சல் ஆகும், சி கேன்சல் ஆகும், F, G. So, remains A, D, E, H. So, இது என்னன்னா இது B dash, whole dash. எந்த ஒரு எலமெண்ட் ஹோல் டேஷ் அகைன் ஹோல் டேஷ் பண்ணால் சேம் எலமெண்ட் தான் வரணும். செக் பண்ணி பாருங்க, இது A எலமெண்டா இருக்கும், இது B எலமெண்டா இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் 5th க்வெஸ்சன் ஃபைண்ட் த சிமெட்ரிக் டிஃபரன்ஸ் பிட்வீன் த ஃபாலோயிங் செட். ஸோ ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்க, பின்னு ஒரு செட் இருக்கு, கியூனு இருக்கு. நமக்கு தெரியும் சிமெட்ரிக்கல் டிஃபரன்ஸ்க்கு ஃபார்முலா பி சிமெட்ரிக் டிஃபரன்ஸ் கியூ ஈக்குவல் டு பி மைனஸ் கியூ யூனியன் கியூ மைனஸ் பி. ஸோ அதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன நமக்கு என்ன பண்ணால் பி மைனஸ் கியூ கண்டுபிடிங்க. ஸோ பியோட வேல்யூ 2, 3, 5, 7, 11. ஸோ மைனஸ் கியூவோட வேல்யூ 1, 3, 5, 11. சேம் இதே தான், இங்கே என்ன எலமெண்ட்ஸ் இருக்கு பாருங்கள், 3-னா 3-யை கேன்சல் பண்ணுங்கள், 5, 11 ரிமைண்ட்ஸ் இருக்க எலமெண்ட்ஸ் தான் பி மைனஸ் கியூ 2-ம் 7-ம். நெக்ஸ்ட்டு கியூ மைனஸ் பி. ஸோ கியூவோட வேல்யூ ரைட் பண்ணுங்கள் 1, 3, 5, 11 மைனஸ் பியோட வேல்யூ 2, 3, 5, 7, 11. ஸோ இங்கே பாருங்கள் இங்கே 1 இருக்கா, இங்கே இல்லை. ஸோ 11 கேன்சல் பண்ணிக்கோங்க, 5 இருக்குது. ஸோ 3-யும் இருக்குது. ரிமைண்ட்ஸ் இங்கே என்ன இருக்குன்னா 1 மட்டும்தான் இருக்கும். ஸோ அடுத்த கண்டிஷன் பி மைனஸ் கியூ யூனியன் கியூ மைனஸ் பி, ரெண்டு செட்டுக்கு யூனியன் எடுக்கணும். ஸோ பி மைனஸ் கியூனா 2, 7 யூனியன் கியூ மைனஸ் பினா 1. ஓகேவா? அப்போ ரெண்டுத்தையும் யூனியன் எடுத்தீங்கன்னா 1, 2, 7. ஓகேவா? இதில் இதை பேஸ் பண்ணி 2-3 சம்ஸ் ஹோம் ஒர்க் கொடுத்துருக்கேன், ஃபினிஷ் பண்ணுங்கள். எல்லாருமே கண்டிப்பாக இந்த ப்ராக்கெட் போடுங்க, நீங்கள் ஸ்கொயர் ப்ராக்கெட் யூஸ் பண்ணுங்கள். ஸோ செட்டுக்கு ஸ்கொயர் ப்ராக்கெட் யூஸ் பண்ணக்கூடாது, கர்லி ப்ராக்கெட் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, தேங்க்யூ.